ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு vikiscorner. இன்னைக்கு வீடியோவில் நம்ம குஷ்கா அதுதான் பண்ண போகிறோம். பிளெயின் பிரியாணி ஜஸ்ட் 10 நிமிஷத்தில் குக்கரில் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் வேணும்னா ஃபுல்லாகவும் நெய்யில் செஞ்சுக்கலாம், இல்லாட்டினா வந்துட்டு எண்ணெயிலையும் செஞ்சுக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு வந்துட்டு பிரிஞ்சி இலை 2 எடுத்துருக்கிறேன். சின்ன இலையாக இருக்குது. ஒரு ஸ்டார் பூ, 1 இன்ச் அளவுக்கு வந்து பட்டை, ஒரு ஏலக்காய், 2 லவங்க, அப்புறம் சீரகம் வந்து 1 ஸ்பூனு, சோம்பு வந்து 1/2 ஸ்பூன் இதில் வந்து சேர்த்துருக்குறேன். இதை வந்துக்கிட்டு நல்லா வந்து ஒரு 20லேருந்து 30 செகண்ட் வந்து கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், நார்மல் மீடியம் சைஸ் வெங்காயம் தான் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கலர் மாறுற வரைக்கும், கொஞ்சம் நல்லா சாஃப்டாகி கலர் மாறும்ல, அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் நல்ல பழுத்த நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்குறேன். அதை வந்துட்டு இதை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வந்துட்டு தக்காளி சாஃப்ட் ஆனதும் இதில் வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து புதினா, மல்லி, பச்சை மிளகாய் அந்த பேஸ்ட்டை வந்து அரைச்சி வந்துட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மல்லியும் புதினாவும் வந்துக்கிட்டு, மல்லி வந்து 1 கையளவு, புதினா வந்து 1/2 கையளவு தான் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான், 4-5 பல்லு பூண்டு, அப்புறம் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதை தான் வந்து பேஸ்ட் பண்ணி போட்டாச்சு. இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுறலாம். நம்ம இப்போ உப்பு சேர்க்க வேணாம், கொஞ்சம் நேரம் கழித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர், ஃப்ரெஷ் தயிராக இருக்கணும், புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸ்பூன் அளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பெரிய ஸ்பூன் இருக்கலாம், அதில் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து 5 ஸ்பூனாவது இது தேவைப்படும். அதை வந்து போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்துட்டு தயிர்லேருந்து எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வந்துக்கிட்டு இதை நல்லா வந்து வதக்கி விடணும். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து லாஸ்ட்டில் வந்து செக் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும், எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். நம்ம வந்து எண்ணெய் நிறையா சேர்க்கலை, கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு, தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து 1 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அது வந்து 1/2 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். கழுவி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன். இது வந்துக்கிட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு தண்ணி, நான் வந்து இந்த பாஸ்மதி ரைஸ்க்கு வந்துக்கிட்டு 1/2 கப் 1/4 கப் கிட்ட வந்துட்டு நான் தண்ணி சேர்ப்பேன். அந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இதில் வந்துட்டு பிரியாணி மசாலா அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். வேறு எந்த மசாலான்னு வந்துட்டு ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப காரமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இதில் அவ்வளோதான், வேறு எந்த மசாலாவும் நம்ம இதில் சேர்த்துக்கணும். பிரியாணி மசாலா வந்துக்கிட்டு இது வீட்டில் செஞ்சது தான். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ரொம்ப சுவையாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு விசில் அதான் வந்துட்டு விடுவேன். ஒரு விசில் வந்துட்டு விட்டதுக்கப்புறம் வந்துட்டு பாருங்கள், பிரியாணி சூப்பராக வந்துருச்சு. குஷ்கா நம்மளோட ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் தாங்க, டக்குன்னு ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதை வந்துட்டு சர்வ் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்துட்டு தயிர் வெங்காயம், அப்புறம் வந்து எந்த நான்வெஜ் டிஷ் பண்ணாலும் சரி அதுக்கு வந்து செஞ்சுக்கலாம். சில டைமில் வந்துட்டு பிரியாணியில் வந்துட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை சிக்கன் பீஸ் பிடிக்காதுன்னு ஒதுக்கி வைப்பாங்க, மட்டன் பீஸ் பிடிக்காதுன்னு ஒதுக்கி வைப்பாங்க. இது வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு குஷ்கா பண்ணிவிட்டு நம்ம நான்வெஜ் ரெசிபி எதுனாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்துட்டு பெப்பர் சிக்கன் வந்து இதுக்கு செஞ்சுருக்கிறேன். பெப்பர் சிக்கனோட வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, லிங்க் வந்து செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பை பை, டேக் கேர்.